மருதகாய் பல ஆண்டுகளுக்கு முன்பாக செய்த பட்ட பாடுகளுக்கு தட்டி கொடுத்தலோ உரிமனங்களோ இல்லைன்னா மதிப்போ எதுவுமே கொடுக்கப்படலை. ஆனால் பல வருடங்கள் தாண்டி அவன் முன்னாடி செஞ்ச அந்த ஆசீர்வாதத்திற்கு தக்க பலன் ஆமானை தாண்டி அந்த அரண்மனையிலே இருக்கிற ஆயிரக்கணக்கான வேலைக்காரங்களை தாண்டி ஸ்ட்ரெயிட்டாக யாரிடத்துல தான் வந்துச்சு அப்படின்னா மருதகாய் இடத்துல தான் வந்துச்சு. ஆமேன்னு சொல்லும். அந்த தேவன் தான் இன்றைக்கு இந்த திருச்சபையில் இருக்கிற இல்லைன்னா இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருத்தரையும் பார்த்து சொல்கிறாரு, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்தால் உனக்கு மேன்மை இல்லையோ, உனக்கு மேன்மை இல்லையோ. நீங்கள் உழைத்த உழைப்பு, ஜெபித்த ஜெபம், வடித்த கண்ணீருக்கு நிச்சயமாக கர்த்தர் சொல்கிறாரு, இல்லை அந்த 100 பேரை தாண்டி உன்னிடத்திற்கு வரும், அந்த 10 பேரை தாண்டி உன்னிடத்திற்கு வரும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இன்றைக்கு நீங்க நினைக்கலாம், நம்மளை தேடுவார் யாரும் இல்லை, நம்மளை மதிப்பார் யாரும் இல்லை, ஏழையினுடைய ஞானம் கனவீனப்பட்டு கிடக்கலாம். நீங்கள் ஏழை என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக, நீங்கள் குறைவாய் படித்தீர்கள் என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக, நீங்கள் பேதைகள் என்கிற ஒரே ஒரு காரணத்திற்காக உங்களுடைய ஞானம் மதிக்கப்படாமல் போயிருக்கலாம், உங்களுடைய உழைப்பு உங்களுடைய குடும்பத்திலே மதிக்கப்படாமல் போயிருக்கலாம், உங்களுடைய பிரயாசம் மதிக்கப்படாமல் போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்கிறார், மகனே, உன் அண்ணன் தம்பியை விட, உன் குடும்பத்தில் இருக்கிற பலரை விட, உன்னை சுற்றி இருக்கிற 100 பேரை விட நான் இந்த பலிபீடத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்றேன். கர்த்தர் ஒரு நாள் உன்னை அந்த இடத்துல தலைவனாய், ஹல்லேலூயா, ரப்கதனோரபா, இது அப்படியே ஆமென்றும் ஆமேன் என்றும் அது தாண்டி உன்னிடத்திற்கு ஆமேன் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை நல்லா வைப்பாரு, உங்க பிள்ளைகளை ஆண்டவர் நல்லா வைப்பாரு, அது உங்க பிள்ளைகளுக்கு தாண்டி வரும். ஆமேன். நல்ல ஜெபத்தோட கூட இந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லுங்க, இது எனக்குரியது என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆமா இயேசுவே, என்னுடைய பேதைத்தனத்தை பயன்படுத்தி என்ன ரொம்ப இரிட்டேட் பண்ற ஒவ்வொருத்தருடைய கண்ணு முன்னாடியும் எனக்குரியதை எனக்கு வரப்பண்ணுகிற கர்த்தர் உன்னுடையது ஆகும், உன்னுடையது ஆகும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும். ஸோ இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்கு தத்தம் அது உன்னுடையதாகும். நேரம்